ஹோலா வணக்கம், நான் உங்கள் அன்பு தமிழன் மெக்சிகோவிலேருந்து. இன்றைக்கி நம்ம இந்த சென்னைக்கு மிக அருகில் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா, அதே மாதிரி இங்கே குதலஹராக்கு மிக அருகில் ஒரு 3 வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த 3 வாட்டர் ஃபால்ஸையும் எப்படி போகிறது, அங்கே என்னெல்லாம் இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். Hi guys, welcome back to Mexico Tamilvlogs channel. Today we are going to see 3 waterfalls and what are the things that's available in the place where these waterfalls is there. So we are going to see. Come travel with me. Firstly, எனக்கு இந்த வாட்டர்ஃபால் பற்றி சொல்லும்போது அவங்க என்ன கேட்டாங்கன்னா, ஆர் யூ ஃபிசிக்கலி ஃபிட் டு டூ ஹைக்கிங் ஆர் ட்ரெக்கிங் அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. இந்த 3 வாட்டர்ஃபாலோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரே லியோன், சால்டோ டெல் டோரோ, சான் லொரென்சோ அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அவங்களே இந்த டாக்கோஸ்லாம் வச்சுருக்காங்க. வெஜ் அண்ட் நான்வெஜ் இருக்குது. பட் நீங்கள் வீட்லேயே உங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு வந்துட்டிங்கன்னா இட்ஸ் பெட்டர். இங்கே அந்தளவுக்கு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலெல்லாம் இங்கே இல்லை. ஒரு நல்ல விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே லைஃப் ஜாக்கெட் வச்சுருக்காங்க. யாராருக்கெல்லாம் ஸ்விம்மிங் தெரியாது அப்படின்னு நினைக்கிறீங்களோ தயவு செய்து நீங்கள் இதை யூஸ் பண்ணுறது நல்லது. இட் இஸ் ஜஸ்ட் 25 pesos ரெண்ட் ஒன் ஃபுல் டேக்கு. என்ட்ரன்ஸ்க்கு 50 pesos. அங்கே ரீச் ஆனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது ஏன் நம்மக்கிட்ட இந்த கேள்வி கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு வாட்டர்ஃபால் கொஞ்சம் மாட்ரேட்டாக இருந்தது. செகண்ட் வாட்டர்ஃபால் அண்ட் தேர்ட் வாட்டர்ஃபால் இட் வாஸ் வெரி டிஃபிகல்ட். நம்ம கயிறை பிடிச்சி தான் இறங்கணும், கயிறை பிடிச்சி தான் மேலே ஏறி வரணும். அந்த அளவுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. பட் இஃப் யூ ஆர் ஃபிசிக்கலி ஃபிட், யா யூ கேன் டூ இட். Wow, qué cable tan grande. Wow, qué cable. ஒரு விஷயம் நான் இங்கே ரொம்ப நோட் பண்ணது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈச் அண்ட் எவ்ரி இண்டிவிஜுவல் இங்கே வரவங்க யாருமே தே ஆர் மேக்கிங் ஷுர் தட் இந்த இடத்துல ட்ராஷ் போடக்கூடாதுன்னு. தே ஹாவ் தேர் ஓன் ட்ராஷ் பேக். ஸோ இஃப் யூ ஆர் பிளானிங் டு கம் ஹியர், ப்ளீஸ் பிரிங் யுவர் ஓன் ட்ராஷ் பேக். No fire, no bottles, glass bottles. Even if you can take beer, they are allowing you to take only tin beers along with you. This is the first waterfall. When we swim towards the waterfall, there is a big cave there. I asked, what is that? Is that something, a passage or something like that? They said, yeah, this is a cave passage. It does not have an end. I'm not sure how far it's true. இந்த ஃபஸ்ட்டு வாட்டர்ஃபாலில் பார்த்திங்கன்னா, நம்ம ஸ்விம் பண்ணி இந்த வாட்டர்ஃபால்கிட்ட போனப்போ அங்கே ஒரு பெரிய குகை இருந்தது. அது என்னன்னு கேட்டேன். இது ஒரு டனல். அந்த டனலுக்கு எண்டே இல்லை, அது பாட்டு போயிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்றதே தெரியவில்லை. இப்போ நாங்கள் இந்த ஃபஸ்ட்டு வாட்டர்ஃபால் வி ஸ்பெண்ட் அரவுண்ட் 45 minutes to 1 hour. அதுக்கப்புறம் இப்போ நாங்கள் செகண்ட் வாட்டர்ஃபால் போகிறோம். இங்கே மக்கள் எல்லாருமே சொல்கிறாங்க செகண்ட் வாட்டர்ஃபால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, யாராருக்கெல்லாம் நடக்க முடியல அப்படின்னு நினைக்கிறீங்களோ நீங்களாம் இங்கேயே டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஸோ whoever wanted to proceed அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் வாங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. ஸோ இப்போ நாங்கள் செகண்ட் வாட்டர்ஃபால் போயிட்டுருக்கோம்.
The depth for each waterfall is quite deep, so it's better to get your own life jacket if you are not that good at swimming, or you can rent the one at the entrance for 25 pesos. இங்கே இருக்க ஒவ்வொரு வாட்டர் ஃபாலுமே இட்ஸ் வெரி டீப். சில அடியில் வந்து சில இடத்துல கல்லுலாம் இருக்குது. ஸோ அதனால தான் வந்து இவங்க லைஃப் ஜாக்கெட் கொடுத்து அனுப்புகிறாங்க. ஸோ நமக்கு ஸ்விம்மிங் வந்து அந்தளவுக்கு வி ஆர் நாட் குட் அட் ஸ்விம்மிங் அப்படின்னு நினச்சிங்கன்னா இட்ஸ் பெட்டர் டு டேக் அன் லைஃப் ஜாக்கெட். நான் எப்போவுமே கூட ஒன்று எடுத்துகிட்டு வந்துட்டேன். In this place there is no mobile signal at all, and in many places they mention for emergency you can call 911. I'm not sure how far that is going to work, but I could see a local guy in that places to do some help. The other important thing is it's better if you bring some packed food from home, because the moment you get into the water and come out you will feel hungry. Better to have your own food and own drinks as well. The trekking for the first waterfall is kind of moderate. It's easy to reach, but the second and third waterfall is very difficult because you have to climb down and climb up using a support of a rope. Then I realized why did they ask me whether I'm physically fit to go to that place. It's really difficult. The third one was really difficult. முக்கியமான விஷயம், இங்கே செல்ஃபோன் சிக்னல் சுத்தமாக கிடையாது. ஆனால் இங்கே நிறைய இடத்துல ஐ கேன் சி போர்ட், நீங்கள் 911 கால் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படின்னு தெரியல. ஃபுட்டு வந்து நீங்களே வந்து அதாவது பேக்ட் ஃபுட்டு கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா நீங்கள் தண்ணியில் விளையாடிட்டு வரும்போது யூ வில் ஃபீல் டயர்ட். நீங்கள் எதாவது சாப்பிட்டிங்கன்னா நீங்கள் 3 வாட்டர் ஃபால் போகிறதுக்கும் யூ வில் ஹேவ் இனஃப் எனர்ஜி. ஆப்வியஸ்லி நீங்கள் எக்ஸ்ட்ரா எதாவது ட்ரிங்க்ஸ் எடுத்துகிட்டு வரலாம்.
Porque